ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹாப்பி ஹோம். இன்றைக்கி வந்து காலையில் உழவர் சந்தை போயிருந்தேன். பொதுவான உழவர் சந்தை போனாலே நிறைய காய்கறி வாங்குவோம். ஒரு 500ரூபாயிலேருந்து 600ரூபா வரைக்கும் ஆகிடும் காய்கறி வாங்குறதுக்கு. இது வந்து ஒரு 10லேருந்து 12 நாள் வரைக்கும் வச்சுப்பேன். இது 12 நாள் வரைக்கும் வீணாக போகாமல் எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அங்கே ஒவ்வொரு காய்கறியும் எந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல புதினா கொத்தமல்லியில் ஒரு முரத்தில் வச்சு தனியாக எடுத்து வச்சிடுறேன். அதுக்கப்புறம் காய்கறிலாம் இருக்கிற பையில் இருக்கிற காய்கறி எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். இப்போ வந்து பழம், நான் வந்து கொய்யாப்பழம் வாங்கியிருக்கேன். அதை மட்டும் தனியாக ஒரு பாஸ்கெட்டில் போடுறேன். பழத்தை வந்து இந்தமாரி ஹோல்ஸ் இருக்கிற பாஸ்கெட்டில் தான் போட்டு வைக்கணும். அப்போ தான் அது வந்து காத்தோட்டமாக சீக்கிரம் வீணாக போகாமல் இருக்கும். மஷ்ரூம் எடுத்து ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இப்போ எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு பையில் இருக்கிற காய்கறியும் நான் வந்து கொட்டிக்கிறேன். இப்போ வந்து பேபிகார்ன்லாம் இருக்குது, இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இது அதுக்கப்புறமா உரிச்சிட்டு அப்புறம் தான் ஃப்ரிட்ஜில் போடணும். இப்போ காய்கறி ஸ்டாண்டில் முதல்ல கீழே அடுக்கில் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா இன்னொரு பையில் இருக்கிற காய்கறியும் கொட்டிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு 2-3 பையில் தனித்தனியாக பிரித்து வாங்கிட்டு வருவோம். அதுக்கப்புறம் நான் வந்து தேங்காயெல்லாம் எடுத்து அடுத்த ஸ்டாண்டில் வந்து நீட்டு வாக்கில் இந்த மாதிரி அதோட காம்பு வந்து மேல் பக்கம் இருக்கிற மாதிரி நீட்டு வாக்கில் எப்போவுமே தேங்காய் அப்படி தான் வந்து வைக்கணும். அப்போ தான் வீணாக போகாமல் ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ வந்து நான் சேப்பங்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து வெளியில் நம்ம வந்து சேப்பங்கிழங்கு வெளியிலே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதை வந்து இன்னொரு அடுக்கில் வைக்கிறேன். உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் வெளியில் ஸ்டோர் பண்ணுற ஐட்டம் தான். எப்பவுமே இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் போடக்கூடாது. இப்போ இதெல்லாத்தையும் நான் மேலே அடுக்கி வச்சுக்கிறேன். அடுத்தது கோஸ் எடுத்து மேலே ஃபஸ்ட் ரேக்கில் வச்சுக்கிறேன். கோஸ் வந்து வெளியிலே இருக்கலாம், எவ்வளோ நாள் வேணாலும் அது வந்து கொஞ்சம் தாங்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அவசியம் இல்லை, ஒரு 2-3 நாள் வரைக்கும் வெளியில் வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி நான் வந்து சைடில் ஜிப்டை போட்டு ஒரு 2 பிளாஸ்டிக் பவுல் மாதிரி கட்டியிருக்கேன், அதில் போடுறேன். அப்புறம் கொஞ்சமாக பச்சை மிளகாய், இன்னைய தேவைக்கு யூஸ் பண்ணுற பச்சை மிளகாயை கொஞ்சமாக மட்டும் எடுத்து அதில் இன்னொரு பவுல் கட்டியிருக்கேன் பாருங்கள். 2 பக்கமும் 2 பவுல் கட்டியிருக்கேன். அதுலேயுமே ஹோல்ஸ்லாம் நிறையா இருக்கும். இது 15 ரூபான்னு சொல்லி 10 ருபீஸ் ஷாப்பில் தான் வாங்கினேன். இந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் ஆகும் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் நியூஸ் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து 4ஆக மடித்து அதுக்குள்ளே கொள்கிற அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக 4 லைன் வேணும், அப்போ தான் அது வந்து ஈரத்தை நல்லா இழுக்கும். முள்ளங்கி அந்த மாதிரி காய்கறிகள்லாம் வந்து சீக்கிரமே ஒரு அழுகிற தன்மை கொண்ட காய்கறி. அதனால் நமக்கு நிறையா வந்து அந்த மாய்ஸ்சர் இழுக்கிற மாதிரி பேப்பர் வச்சு தான் வைக்கணும். அப்போ தான் நமக்கு 2-3 நாள் தாங்கும். இது கூடவே நான் வந்து பீட்ரூட் அடுக்கி வைக்கிறேன். நம்ம வந்து இருக்கிற கேப்புக்கு தகுந்த மாதிரி உள்ளார வந்து அமுக்கி அந்த மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணோம்னா நமக்கு நிறையவே ஸ்டோர் பண்ணலாம். இப்போ இதை வந்து மூடி தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்போ வந்து மறுபடியும் இந்த மாதிரி ஒரு அகலமான பாக்ஸாக எடுத்திருக்கேன். அதுலேயுமே வந்து இந்த மாதிரி 4 லைனில் பாருங்கள், இந்த மாதிரி 2 பேப்பரை 4ஆக மடித்து இப்படி வச்சுக்கணும். இதில் வந்து இந்த மாதிரி நீளமான காய்கறிலாம் நம்ம உடைக்காமே வச்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த மாதிரி நீளமான பாக்ஸ் இந்த மாதிரி வச்சுக்கலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாகக்காய் இந்த மாதிரி அவ்வளோதான். இந்த ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வச்சு இப்போ க்ளோஸ் பண்ணி இப்போ இந்த அடுத்த பாக்ஸு அதுலேயுமே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு அப்புறம் கொடை மிளகா மீதி இருக்கிறதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏர்டைட் பாக்ஸாக எடுத்திருக்கேன். இது வந்து ரிலையன்ஸில் வாங்கினேன். ஒரு பாக்ஸ் வந்து 220 என்னமோ வாங்கினேன். ரேட் அதிகம்தான், ஆனால் ரொம்பவே ஒர்த்ஃபுல் தான். இது மேலே இந்த மாதிரி கேஸ்கட் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க ரப்பரில். இதுதான் வந்து நல்லா ஏர்டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து 2 கலரில் 2 பாக்ஸ் வாங்கினேன். இது எதுக்கு வாங்கினேன்னா கீரைகள்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தான் வாங்கினேன். ரொம்பவே வந்து ஒரு 2 நாள் 3 நாள் வரைக்கும் கீரை அழுகாது, பழுக்காது, நல்லாயிருக்கும். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை அந்த மாதிரி ஐட்டம் தான் போட்டு வைக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து அதே மாதிரி 4 லைன் வந்து நியூஸ் பேப்பர் மடித்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து அவரைக்காய், பீன்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். அவரைக்காயுமே சீக்கிரம் அழுகிற தன்மை கொண்டது. அதே மாதிரி பீன்ஸும் காஞ்சி போன மாரி ஆகிடும், சுருங்கி வத்தலான மாதிரி ஆகிடும். அதுக்குமே இந்த மாதிரி நம்ம பேப்பர் போட்டு வச்சோம்னா சீக்கிரம் அழுகாது. இதில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் பேப்பர் உறிஞ்சிக்கும்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி பச்சை மிளகா தான். பச்சை மிளகாய் எப்படி ஸ்டோர் பண்ணணுன்னா, இதில் வந்து நம்ம இதில் இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துடணும். காம்பை எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணால் தான் சீக்கிரமாகவே பழுக்காமல் நமக்கு லாங் லைஃப் வரும். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அடியில் இருக்க அந்த லீஃபெல்லாம் கட் பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து ஸ்பேஸ் கம்மியாக இருக்கும். அப்படியே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணோன்னா நமக்கு நிறைய இடத்த அடிக்கும். அது ஸ்மால் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கவங்களுக்கு இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வெறும் பூவை மட்டும் ஸ்டோர் பண்ணணும். இப்போ நான் இதை வந்து ஒரு கவரில் தான் வைக்கிறேன். மீதி இருக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையும் கவரில் வச்சு நல்லா டைட்டாக இருக்க மூடிக்கலாம். எல்லா காய்கறியுமே பாக்ஸ்லேயே ஸ்டோர் பண்ண முடியாது. கொஞ்சம் நம்ம வந்து கவர்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து ஸ்பேஸ் வந்து நல்லாவே கிடைக்கும். டோர்லலாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் கவரில் இருந்தால். இப்போ பச்சை மிளகாயெல்லாம் காம்பு கிள்ளி நம்ம வந்து இந்த மாதிரி தான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப நாள் வரும், பழுக்காமல் இருக்கும், அப்புறம் அழுகி போகாமல் இருக்கும். இப்போ எல்லா பச்சை மிளகாயும் காம்பு கிள்ளி எடுத்துட்டேன். இதையுமே அதே மாதிரி தான் ஒரு ஏர்டைட் பாக்ஸ் எடுத்துருக்கேன். அதில் வந்து அடியில் வந்து ஒரு 4 லைன் வர மாதிரி நியூஸ் பேப்பரை மடித்து போட்டுட்டு, சும்மா நம்ம 2 லைன்லாம் வச்சா அது வந்து ஈரமாகி சதன்னு ஆகிடும். நம்ம வைக்கிறது பலன் இல்லாமல் போயிடும். அதுக்கு தான் 4 லைனில் வந்து நியூஸ் பேப்பர் மடித்து வச்சுருக்கேன். இப்போ இதையுமே நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு போய் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது இப்போ புதினா கொத்தமல்லியெல்லாம் தனித்தனியாக ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதையும் ஆஞ்சி அதுக்கப்புறம் தனித்தனி பாக்ஸில் இந்தமாதிரி ஏர்டைட் பாக்ஸில் வச்சா நமக்கு ஒரு 4-5 நாளைக்கு நல்லாயிருக்கும். பழுத்து போகாது, அழுகி போகாது, நல்லாயிருக்கும். நான் இப்போ ஆஞ்சி இதை எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாக்ஸில் ரெடியாக இருக்குது. ஸ்டோர் பண்ண வரைக்கும் நான் எடுத்துக்கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா புதினா கொத்தமல்லியெல்லாம் ஆஞ்சி அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ புதினா கொத்தமல்லியெல்லாம் தனித்தனியாக ஆஞ்சிருக்கேன் பாருங்கள். இலை தனியாக, தண்டு தனியாக இருக்கிற மாதிரி ஆஞ்சிருக்கேன். இது ஏன்னா தண்டு வந்து நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணலாம். கூட கொஞ்சம் போட்டு, அதாவது இலை போட தேவையில்லை, வெறும் தண்டு மட்டுமே போட்டால் போதும். அதில் ரசம் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் அதனால் எப்போவுமே தண்டு பகுதியை தனியாக ஸ்டோர் பண்ணி வைப்பேன். கொஞ்சம் நிறையா ரசத்துக்கு போட்டால் போதும், நல்ல வாசனையாக ஹோட்டல் ரசம் மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஸ்டோர் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இதுக்கு மேலேயும் ஒரு 2 லைன் இருக்கிற மாதிரி நியூஸ் பேப்பரை இது அளவுக்கு கட் பண்ணி வைக்கிறேன். இது ஏன்னா நமக்கு வந்து இலை சீக்கிரமாக பழுக்காமல் இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து சுத்தமாக ஈரப்பதம் இல்லாத மாதிரி நான் அதில் 2 பக்கமுமே நியூஸ் பேப்பர் போட்டிருக்கேன். இப்போ தண்டை வந்து நான் ஒரு கேரி கவரில் தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். இது வந்து கொஞ்சம் தாங்கும், அதனால் நமக்கு ஏர்டைட் பாக்ஸ்லாம் தேவையில்லை. ஒரு கேரி கவர்லேயே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா இருக்க முறுக்கி சுருட்டி நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் டோர்லேயே நம்ம வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் புதினா தழை, இது வந்து ஸ்டோர் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். இது வந்து 2 நாள் கூட தாக்கு பிடிக்காது, உடனே பழுத்து போயிடும், கருப்பு கருப்பாக ஆகிடும் வந்து இலெல்லாம். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு ஏர்டைட் பாக்ஸ் வாங்கியிருக்கேன். மேக்ஸிமம் இதில் கீரை வெரைட்டி மட்டும்தான் ஸ்டோர் பண்ணுவேன். அது இல்லைன்னா கேரட்டு, அவரைக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரி சீக்கிரமாக வீணாக போகிற காய்கறிகள்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஸோ எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸ் இருக்கிறது நல்லது தான். என்ன தான் ஏர்டைட் பாக்ஸ்னாலும் அதுலேயுமே நான் நியூஸ் பேப்பர் போட்டு தான் ஸ்டோர் பண்ணுவேன். அப்போ தான் நமக்கு வந்து இலை ரொம்ப நாளைக்கு வீணாக போகாமல் இருக்கும். இது ஒரு 3 to 4 நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம நார்மலாக ஃப்ரிட்ஜில் போட்டால் அத்தனை நாள் அது அவ்வளோவா நல்லா இருக்காது. கருப்பு கருப்பாக ஆரம்பிச்சிடும், காஞ்சி சுருங்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதுக்கு மேலேயும் நான் வந்து நியூஸ் பேப்பரை அதோடைய அளவுக்கு மடித்து மேலே வைக்கிறேன். அப்போ தான் சுத்தமாகவே நமக்கு வந்து ஈரமாகவே ஆகாது. மேல் தட்டில் இருக்கிற அந்த மூடியில் இருக்கிற தண்ணியை கூட மேலே இருக்கிற நியூஸ் பேப்பர் இழுத்துக்கும். இப்போ பட்டாணி, இந்த மாதிரி பட்டாணி வாங்கும் பொழுது தோலோடு தான் நம்ம வாங்கணும். இதை இப்படியே வந்து ஸ்டோர் பண்ணுனா நமக்கு வந்து இடம் அடைக்கும். இந்த மாதிரி உதிர்த்துட்டு நம்ம வந்து இதை ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, 2 நாள்லேயே முளைக்க ஆரம்பிச்சிடும். இதை வந்து ஃப்ரீசரில் தான் போட்டு வைக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து கடைகளில் பாக்கெட்டில் இருக்கிற அந்த பச்சை பட்டாணி வாங்கக்கூடாது. அதில் வந்து கலர் சாயம் போட்டு வச்சுருப்பாங்க, அது ரொம்பவே ஆபத்து. இந்த மாதிரி முழு தோலோடு இருக்கிற முழு பட்டாணியை தான் நம்ம வாங்கணும். இதை வந்து நம்ம கடையில் காய்கறி வாங்கும்போது நிறைய கவனிச்சிருக்கேன். அந்த மாதிரி பாக்கெட்டில் இருக்கிறது நிறைய பேர் அவேர்னஸ் இல்லாமல் வாங்குகிறாங்க. நீங்கள் அந்தமாரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் சோளம் எடுத்துருக்கேன், பேபிகார்ன் தான் இது. இதையும் இப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் போடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 3 நாள் வரைக்கும் வெளியிலே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே சோளம் சுருங்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது வந்து நம்ம கடைசியாக எல்லா காய்கறியும் தீர்ந்ததுக்கப்புறம் கூட உபயோகப்படுத்திக்கலாம். ரொம்பவே வந்து டக்குன்னு வீணாக போகாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹாப்பி ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன்.